வணக்கம் அன்பு நண்பர்களே, நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஆயிஷா நர்சரிலேருந்து பேசுகிறேன், மீரா மைதீன். இது வந்து ஒட்டு புளியங்கன்று. இது நட்டு பார்த்திங்கன்னா 1.5 வருடம்தான் ஆகுது. 18 மாதம் பாருங்கள், எல்லாம் பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒட்டு புளியங்கன்று. இது ரகம் பார்த்திங்கன்னா உரியம்னு ரகம், இதோட பேர். இது என்னோடய தோட்டத்திலே நான் நட்டதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எல்லாத்துலேயுமே ஃப்ளவர் எடுக்குது. நிறையா ஃப்ளவர் எடுத்துருக்கு இந்த வருஷத்தில். இப்போ தான் முதல் முறையாக எடுக்குது. ஆனால் 18 மாதம்தான் ஆகுது. பாருங்கள், நிறையா பூ எடுத்துருக்கு. இது ஒட்டு ரக கண்டு. ரொம்ப ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு காய்க்கக்கூடியது. இது 2 வருஷத்தில் காய்க்குன்னு எனக்கு அங்கே நம்ம ஆந்திராவில் உள்ள நர்சரி ஃபார்மில் நம்மளுக்கு தகவல் சொன்னாங்க. ஆனால் நான் நட்டு இப்போ 18 மாதத்துல எனக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தூரம் இருக்குன்னு. இதோட ஹைட்டே மொத்தமே உங்களுக்கு ஒரு 10 அடி கிலோ தான் இருக்கும் டோட்டலாக. நல்லா வளர்ச்சியும் நல்லாயிருக்கு. இப்போ பூ எடுத்துருக்குது. இனிமேல் காய் வர்றப்போ உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு புதுசாக போடுறேன். இந்த மாதிரி ஒட்டுக்கன்று வேணும்னா நம்மள்ட்ட இருக்குது. உரியம், இன்னொன்று வந்து பிகேஎம் 1, பெரிய குளம் 1, 2 ரகமே நான் வச்சுருக்கிறேன். தேவையான நண்பர்கள் நம்மள்கிட்ட தொடர்பு வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.